ஈஸ்டரில் ஒரு எச்சரிக்கை சொல்கிறேன். ஈஸ்டர் நிறைய இப்போ மார்க்கெட்டில் சர்க்குலேட் ஆகிடுச்சு. எதில் வாரண்ட்டி வரும் எதில் வராது அதுவும் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து ஆஃபர் தான், ஃப்ரீனே சொல்லிக்கலாம். நம்ம அதிரடி ஆஃபர் 12 சேனல் மிக்சர் இலவசம். ப்ரைஸ் டேக் எம்ஆர்பி அரவுண்ட் யூ கெட் 11,485 rupees. But our offer price around this is, so இது மட்டும் மறந்துடாதீங்க, Sun Electronics and fulfillmentனு போட்டிருக்கணும். fulfill total இதோட லுக் இப்படி தெரியுது. The mega offer is இந்த ஸ்பீக்கரோட, இந்த ரெண்டு ஸ்பீக்கரோட 15 inch ரெண்டு டாப்ஸ் இருக்குது, செம்மையாக இருக்கும். இந்த ரெண்டு ஸ்பீக்கரோட இந்த மிக்சர் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறேங்க. இந்த மிக்சர் So, welcome back to one more blog of BIZINDIA. Yes, இன்னைக்கு I have a most powerful mixer. அப்படி சொல்கிறதோட பட்ஜெட் மிக்சர்னு சொல்லிக்கலாம். மோஸ்ட் பவர்ஃபுல் எதுக்கு சொல்கிறேன்னா, மிக்சர் சின்னது, காம்பேக்ட் தான், மினிமைஸ் ஆப்ஷன்ஸ் தான். பட் ஆப்ஷன்ஸ்க்கு மேலே ஃபியூச்சர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா இதுக்குள்ளே. அதாவது குவாலிட்டி அண்ட் ஸ்பெஷாலிட்டி ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஆல்வேஸ் ஈஸ்டர் ஸ்பெஷல் தான். ஆல்வேஸ் க்ரீன் மாடல், ரெட் மாடல் இருக்குது. இன்றைக்கி மறுபடியும் உங்களுக்கு 8 சேனல் 12 சேனலோட அன்பாக்சிங் அண்ட் மெகா ஆஃபர். எஸ், மெகா ஆஃபர் கண்டினியூ பண்ண முன்னாடி வேறு லெவலில் ஒரு ஆஃபர் கொடுக்க போகிறேங்க. நீங்கள் ஆஃபர் எடுத்துக்கலாம், அதர்வைஸ் யூ கேன் ஆல்சோ பை திஸ். அதே போல் ஒரு ஈஸ்டரில் ஒரு எச்சரிக்கை சொல்கிறேன். ஈஸ்டர் நிறைய இப்போ மார்க்கெட்டில் சர்க்குலேட் ஆகிடுச்சு. எதில் வாரண்ட்டி வரும் எதில் வராது அதுவும் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதுதான் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்குது BIZINDIA. ஸ்டார்ட் பண்ணலாம். வெல்கம் டு த BIZINDIA, the complete business channel, not only business, the complete solution for the busy people as like you. நண்பா எப்படி இருக்கிறீங்க? டிஜே ஃப்ரெண்ட்ஸ் தான் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருக்கீங்க. அண்ட் ஆல்வேஸ் எவ்ரி பாஸ்டருக்கு நான் இன்வைட் பண்ணுறேன். ஏன்னா நிறைய பாஸ்டர் இப்போ ரீசெண்டாக ஒரு 6 months ரொம்ப காண்டாக்டில் இருக்கிறீங்க. அந்த சர்ச்சஸ்க்கு நிறைய நீங்கள் வாங்கிட்டு இருக்கிறீங்க. அதே போல் நிறைய ஆஃபரும் கொடுத்துட்டு இருக்கிறேங்க. ஸோ ஈஸ்டர் இது ஸ்பெஷலாக நாங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் நல்லாவே தெரியும். ஏகப்பட்ட ஸ்டாக்கு ஈஸ்டரில் கரண்ட்லி வி ஹேவ். அண்டு ஸோ வாங்க இதை அன்பாக்சிங் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது குயிக் அன்பாக்சிங் தான், இன்ஸ்டன்ட் அன்பாக்சிங் தான், ஆஃபர் மட்டும் தான். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐ அன்பாக்சிங் த போத் ஆஃப் மாடல். திஸ் இஸ் ஈஸ்டர் 1202 and this is Easter 802. This is 8 channel and this is 12 channel. So this is the 12 channel and this is the 8 channel. If you are comparing the manual, both manual are same. Both manual are same, around 10 to 5 pages only. If you comparing adapter also same. Now come closely. I will show you what are the features and specification in these models. So இதை கொஞ்சம் இப்படி பார்க்கும்போது எப்படி தெரியுதுன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா டோட்டல் இதோட லுக் இப்படி தெரியுது. இது வந்து 8 சேனல். ஓகே, 8 சேனலோட பாக்ஸிங் பார்க்கும்போது, ஸோ திஸ் இஸ் த பிராண்டிங் பாக்ஸ். ஸோ திஸ் இஸ் திஸ் சைட். வி கெட் some of the specification all in one. Ultra light size, powerful output, low noise mic preamps, high headroom, short circuit protection, limit input protections, and this is temperature protector. So this side, the most important thing is you get the around same professional mixing console series. So USB, MP3, Bluetooth, equalizer and DSP effect. And this is the manual. Sorry, this is the price tag. MRP around you get 11,485 rupees. But our offer price around this is only 7,600 rupees. Yes. So with this model we can provide the
mic also. You get to see so many mics are there. Sometimes we provide this Easter, and in a higher model we can provide this Ahuja mic also. Okay, this is, and this mic is also available, Ahuja. Okay, and lot of mixers also available. This is regular mixer, busy tag mixer. The mega offer is in the speaker oda, in the rendu speaker oda 15 inch rendu tops irukku, செம்மையா இருக்கும். இந்த ரெண்டு ஸ்பீக்கரோட இந்த மிக்சர் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இந்த மிக்சர் ஓகே, இந்த மிக்சர் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அண்ட் இந்த ஆர்எக்ஸ் ஆல்ரெடி தெரியும், நிறைய பீஸ் இருக்குது. ஆர்எக்ஸ் பீட்டா கோல்டு 4000 வாட்ஸ் ஆம்பிளிஃபயரோட அண்ட் இந்த ஸ்பீக்கரோட, இந்த ரெண்டு ஸ்பீக்கர் அண்ட் இந்த ஆம்பிளிஃபயரோட இந்த மிக்சர் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் வரும். அரவுண்ட் உங்களுக்கு இந்த மிக்சர் வந்து ஒரு 3500 ருபீஸ்க்கு மட்டும் கொடுத்துருவாங்க. 3500. இது வந்து ஆஃபர் தான், ஃப்ரீனே சொல்லிக்கலாம் நம்ம. அதிரடி ஆஃபர், 12 சேனல் மிக்சர் இலவசம். ஓகே, பட் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 12 சேனல் மிக்சரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி இதோடது பார்த்துடலாம் ஃபஸ்ட்டு. ஓகேவா? ஸோ இதுக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் ஒன்று பார்த்துங்க. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மிக்சர் ஈக்குவலைசர் வரும், இதில் ஆக்ஸ் 2 வரும் அண்ட் கொஞ்சம் ஃபியூச்சர்ஸ் எக்ஸ்ட்ரா வரும். பட் இதில் வந்து அந்த ஈக்குவலைசர் கொடுத்துருக்க மாட்டாங்க, ஆக்ஸ் 1 தான் கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், ஆக்ஸ் 1 தான் இருக்கும். தென் அது போல் ஒரு சில ஃபீச்சர் மட்டும் தான் குறையும், மற்றபடி இதுக்கும் ஒன்று டிஃப்ரென்ஸ். இதுலேயும் உங்களுக்கு 8 சேனல் 12 16 24 சேனல் இருக்குது. இதுலேயும் உங்களுக்கு 4 சேனல் 8 சேனல் 12 சேனல் 16 சேனல் 24 சேனல் இருக்குது. ஸ்டூடியோ மாஸ்டர் வாங்கினோட சில நேரத்தில் நம்மளுக்கு இது மட்டும் தான் கிடைக்கும். எம்ஆர்பி இதில் பார்க்கும்போது அரௌண்டு 12 சேனல். இதோட மாடல் நம்பர் பார்த்தீங்கன்னா 1202 and 12,785 rupees. பட் இதோட ஆஃபர் ப்ரைஸ் நாங்கள் கொடுக்குறது 8,700 rupees. இதோட ஆஃபர் ப்ரைஸ். எல்லாத்துலேயும் ஒரு மைக் ஃப்ரீயாக வந்துடும். ஸோ இது மட்டும் மறந்துடாதீங்க. சன் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் ஃபுல்ஃபில்மெண்ட்னு போட்டிருக்கணும். ஃபுல்ஃபில்மெண்ட் ப்ராடக்ட்னு போட்டிருந்தால் தான் நீங்கள் வாரண்ட்டி கிளைம் பண்ண முடியும், அதர்வைஸ் வாரண்ட்டி கிளைம் பண்ண முடியாது. ஸோ அடாப்டர் பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டுத்துக்கும் சேம் அடாப்டர் தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டுத்துக்கும் சேம் அடாப்டர் தான். ஸோ இதில் என்னென்ன ஆப்ஷன் வருது அப்படி பார்த்துக்கலாம். 8 சேனலில் 1 2 3 4 5 6 7 8 9 லெஃப்ட் ரைட், விச் மீன்ஸ் கீபோர்டுக்குலாம் அது பெட்டர். அண்ட் ஆப்ஷன் கெயின், ஹை வால்யூம், தென் மிட் எடுத்து கொடுக்குறதுக்கு, தென் லோ ஃப்ரீக்வன்சி, ஹை ஃப்ரீக்வன்சி, லோ ஃப்ரீக்வன்சி, தென் X1, தென் எஃபெக்ட்ஸ், தென் பேன், லெஃப்ட் ரைட் ஸ்டீரியோ எஃபெக்ட். ஸோ இது ஸ்டீரியோ மாடல் கேட்டகரியில் தான் வருது. இங்கே பாருங்கள், லெஃப்ட் தனியாக நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், ரைட் தனியாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், அண்ட் ஆல்சோ எஃபெக்ட்ஸ் தனியாக நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். பட் இதில் பார்க்கும்போது உங்களுக்கு குரூப் தனியாக கிடைக்கும். குரூப்புக்கு தனி வால்யூம் கொடுத்துருக்குறாங்க, லெஃப்ட் ரைட் தனி, குரூப்புக்கு தனி, மானிட்டருக்கும் தனியாக அதில் வந்துடும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃபெக்ட் தனியாக இருக்குது, லெஃப்ட் ரைட் தனியாக இருக்குது, குரூப் தனியாக கிடையாது உங்களுக்கு. ஓகேவா? தென் இந்த பக்கம் பார்க்கும்போது ஃபோன், ஹெட்ஃபோன், டேப் தனி கொடுத்துருக்குறாங்க, ரிட்டர்ன் அண்ட் சென்ட் தனியாக கொடுத்தா, டிலே கொடுத்துருக்காங்க, எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க, ரிப்பீட் கொடுத்துருக்காங்க, எஃபெக்ட்ஸ் ஹெட்ஃபோனுக்கு நம்மளுக்கு எஃபெக்ட் கொண்டு போகணுமா வேணாமான்னு கேட்டுக்கிறாங்க. அண்ட் இந்த இடத்துல பட்டன் எல்லாத்துக்கும் கொடுத்துருக்குறாங்க இதுமாரி. ஸோ நல்லா க்ளோஸப்பாக காமிச்சிருக்கேன். இது தாராளமாக நீங்கள் பவுஸ் பண்ணியோட படிச்சிங்க என்னென்ன ஆப்ஷன் இருக்குதுன்னு. தென் நம்மளது இதில் ப்ளூடூத் ஆப்ஷன்ஸ் இருக்குது, யூஎஸ்பி பென்ட்ரைவ் போட்டுக்கலாம். அண்ட் திஸ் இஸ் த வெரி குட் ஆப்ஷன்ஸ், ஐ திங்க் ஸோ. ஸோ இது நல்ல ஆப்ஷன் இது கொடுத்துருக்குறாங்க. ஆஸ் யூசுவல் அப்படியே நம்ம 12 சேனல் பார்க்கும்போது தென் சேம் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13. ஓகே, 12 சேனல் திரும்ப அகைன் நம்மளுக்கு லெஃப்ட் ரைட் இன்புட் கிடையாது, கீபோர்டுக்கு இது பெட்டர். தென் ஆஸ் யூசுவல் சேம் கெயின், ஹை ஃப்ரீக்வன்சி, மிட், லோ ஃப்ரீக்வன்சி, தென் திஸ் இஸ் எக்ஸ், சிங்கிள் எக்ஸ் தான் வருது, தென் எஃபெக்ட்ஸ் வந்துடுது, தென் பேன் வந்துடுது. ஸோ தீல் ஆர் த இண்டிகேட்டர் சேம் ஆஸ் யூசுவல் அதில் இருக்கிற மாதிரி தான். எஃபெக்ட்ஸ் வால்யூம், லெஃப்ட் ரைட் வால்யூம், ரிட்டர்ன் சென்ட், ஹெட்ஃபோன், டேப், எஃபெக்ட்ஸ்க்கு டிலே, ரிப்பீட் அண்ட் யூஎஸ்பி போர்ட், ரெண்டு அவுட்புட் கொடுத்துருக்குறாங்க, பேலன்ஸ்ட் லெஃப்ட் ரைட், ரூம்ஸ். ஸோ இதெல்லாம் சேம் தான், இதுலேயும் சேம் தான். அரவுண்ட் 12 சேனல் 16 சேனல்
24 சேனல் கிட்டத்தட்ட சேம் தான். இந்த சீரீஸ் எல்லாமே கிட்டத்தட்ட சேம் தான் வரும். கொஞ்சம் பட்ஜெட் கம்மி. இது கம்பேர் பண்ணும்போது அப்படியே நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இது 12 சேனல் இருக்குல்ல, இந்த 12 சேனல் வந்து 8700 அந்த ரேஞ்சில் வருது. கொரியர் சார்ஜ் ப்ளஸ் ஆகலாம் மைனஸ் ஆகலாம், கொஞ்சம் பார்த்துங்க. பட் இதே 12 சேனல் இதில் வாங்கும்போது க்ரீன் மாடலில் வாங்கும்போது அரவுண்ட் உங்களுக்கு இப்போ இருக்கிற ப்ரைஸ் தான் மாறிச்சு. 13,500, கிட்டத்தட்ட ஒரு 2500 3000. இதோட க்ரீன் பாக்ஸு கொஞ்சம் கூட வரும். இது 1610, இதில் வருது 16.2ன்னு வரும். இந்த மாடல் வந்து 1202, இது வந்து 802. ஓகேவா, சிம்பிள் ஆப்ஷன் தான். லுக் வைஸில் எப்படி தெரியுது பார்த்துங்க. அப்படியே நம்ம இப்படி பார்த்துக்கலாம். பின்னாடிலேருந்து என்ன தெரியுது ஒன்றும் தெரியல. இந்த பக்கம் ஒன்றும் கிடையாது, இந்த பக்கம் ஒன்றும் கிடையாது. போட் கொடுத்துருக்குறாங்க, ஆன் ஆஃப் சுவிட்ச் கொடுத்துருக்குறாங்க, வெண்டிலேஷன் கொடுத்துருக்குறாங்க, நல்லா பிக் வெண்டிலேஷன் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, மாறிட்டே இருக்கும் எஃபெக்ட்ஸ். அதுதான் 16. ஸோ இதோட அதிரடி ஆஃபர் ப்ரைஸ் இப்போ இன்றைக்கி கொடுத்துருக்குறது 8700. இதோட அதிரடி ஆஃபர் 7700. ஒரு 1000 டிஃப்ரெண்ட் வரும் இதுக்கும். சில நேரத்தில் கொரியர் சார்ஜ் தகுந்த மாதிரி, பேக்கிங் தகுந்த மாதிரி ரேட் வந்து கொஞ்சம் 500 கூடலாம் குறையலாம். அதுவும் பார்த்துங்க நீங்கள். ஓகேவா, இதே ரேட் பிடிச்சிக்காதீங்க. ஸோ எம்ஆர்பிலாம் மாறிட்டே இருக்குது, அப்பப்போ ப்ரைஸும் மாறிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாத நிறையா எங்கள்கிட்ட இந்தமாரி ஸ்டாக்ஸ் இருக்குது. ஈஸ்டர் இது ஃபுல் கேலரி வச்சுருக்குறேங்க. இது பட்ஜெட் மைக், இந்த மைக் தான் ஃப்ரீயாக அதோட வரும். இது கார்ட்லெஸ், இது வந்து யூஹெச்எஃப் மைக், ஹெட்பேண்ட் மைக்கு. இது வேறு லெவல். இதோட தனி வீடியோ போட்டுருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்கள். EAS-1202. அதே போல் இதுக்கும் சேம் டிஃப்ரென்ஸ் என்னென்னா, இது வந்து மெட்டல் பாடி, கொஞ்சம் ஹெவியாக இருக்கும், கொஞ்சம் லைஃப் நல்லா வரும். இது கொஞ்சம் பிளாஸ்டிக் பாடி. ரேஞ்ச் ரெண்டுத்துக்கும் சேம் தான். இது ஏற்கனவே போட்டிருக்கேன் 4800, இது 3500, 1000 டிஃப்ரென்ஸு. இதுலேயே 2 வயர்லெஸ் வந்துடும். அது மட்டும் இல்லாத இந்தமாரி பேசிக் மிக்சர் நம்மள்கிட்ட நிறையா இருக்குது. இதுமாரி நம்மள்கிட்ட நிறையா இருக்குது. லைட்ஸ்லாம் நிறையா இருக்குது, பால் லைட்ஸு. இது வந்து இந்த ஃபயர் மிஷினு, இதுலேருந்து நெருப்பு வரும். தென் இதுமாரி JBL டாப்ஸ் நிறையா இருக்குது, JBL ஸ்பீக்கர்ஸ் நிறையா இருக்குது. நத்திங் மோர். அது மட்டும் இல்லை, இதுமாரி நம்மள்கிட்ட நிறையா இதுமாரி லைட்ஸும் இருக்குது. ஸோ இதை பற்றி டீட்டெயில்ஸ் கொஞ்சம் டீப்பாக தெரிஞ்சுன்னா கமெண்ட்ஸ் பண்ணி கேளுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்தது இந்த அன்பாக்சிங், இந்த ஆஃபர் எப்படி இருந்தது? அதே போல் இந்த ஆஃபரை மிஸ் பண்ணுறாதீங்க, விட்டுறாதீங்க. ரொம்ப லிமிட்டட் ஆஃபர் தான். வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. எப்பயுமே கால் பண்ணாதீங்க, கால் வராது. வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் பண்ணுவாங்க. ஐ மீன் எங்கே இருக்குது ப்ராடக்ட்ஸ். சில நேரத்தில் தமிழ்நாட்டில் இருக்கும், அதர்வைஸ் எல்லாம் மும்பைலேருந்து வரும். சில நேரத்தில் ஒரு 5 days 2 days அதுமாரி எடுக்கும். ஸோ டெஃபினெட்லி வாட்ஸ்அப் பண்ணி கேட்டு எல்லாமே சேஃப். 5 days ரீப்ளேஸ்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. தாராளமாக நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை விட்டுறாதீங்க, இந்த ஆஃபரை எடுத்துங்க. நம்மளோட என்ன சேனல்ஸ்லாம் இருக்குது, டெலி ரிதம்ஸ், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அது ஃபுல் அண்ட் ஃபுல் மியூசிக்கல் கான்செப்ட், அதெல்லாம் ஃப்ரீயாகவே கற்றுக்கலாம். தென் பிங்க் இண்டியா எங்களோட ஊர் சுற்றணுன்னா, தென் ஓ மை காட், இது மட்டும் கொஞ்சோண்டு ஒரு 2 சேனல் மட்டும் கொஞ்சோண்டு கண்டென்ட் இன்னும் போட முடியாத இருக்குது நிறையா. ஃபேர்லெஸ் இண்டியா அண்ட் அஃப்கோர்ஸ் நன் ஆஃப் தி நன் பீஸ் இண்டியாவை நம்மளோட டிஜே நண்பா கண்டிப்பாக செலக்ட் பண்ணிங்க. வரனால ஒரு பெரிய ஒரு செட்டப் உங்களுக்கு காமிக்க போகிறோம். லாஸ்ட் வீக் ஃபுல்லாக எக்ஸிபிஷன் மும்பையில், சென்னையில் டிஜே எக்ஸிபிஷன் போட்டிருப்பாங்க. நம்மளோட நண்பர் கண்டிப்பாக தெரியும். அதில் ஃபுல்லாக பிஸி இருந்தாங்க. அதனால் ஆஃபரும் கொடுக்க முடியல, வீடியோவும் போட முடியல. அவங்க ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்க, எக்ஸிபிஷனில் இருக்கிற வரைக்கும் நீங்கள் வேறு எதுவும் உங்கள் வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் தான் எங்களுக்கு முக்கியம், ஆதரவு கொடுத்துட்டீங்க. லாஸ்ட் அண்ட் ஃபைனல், சேஃபாக இருங்க, செய்கிறேன். God bless you and bye-bye. Thank you. I'll be cruising in my lane fast, call it high speed. I've been working hard, yeah, I've been working nightly. If you think you'll win, ha, not fucking likely. I be taking shots, yeah, cold-blooded, icy. Watching numbers grow is what I call sightseeing. In the front row